வெல்கம் டு எஸ்எஸ் ஃபுட் கார்னர். இன்றைக்கி நம்ம ஒரு வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாழைப்பூவில் வடை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாழைப்பூ வடை செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு வாழைப்பூ, காய்ந்த மிளகாய் 2, கடலை பருப்பு 1 கப், மீடியம் சைஸ் வெங்காயம் 1, திருவிய இஞ்சி 1 டீஸ்பூன், கொஞ்சமாக கருவேப்பிலை, சோம்பு தூள் 2 டீஸ்பூன், எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. ஃபர்ஸ்ட்டில் நம்ம வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வெளியில் இருக்க பெட்டல்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா கிழிச்சு எடுத்துக்கணும். அதுக்குள்ளாடி சின்னதாக வெள்ளை கலரில் பூ மாதிரி இருக்கும், அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வாழைப்பூவை ஹேண்டில் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் எண்ணெய் தடவிட்டிங்கன்னா கையில் கரை பிடிக்காது. நம்ம பறித்து வச்சுருந்த பூவில் சின்னதாக பிளாஸ்டிக் மாதிரி ஒரு இலை இருக்கும், அதை தனியாக பிரித்து எடுத்துருங்க. அதே மாதிரி நடுவில் மகரந்தம் இல்லைனா ஸ்டேமன்னு சொல்லுவோம், பெருசாக தெரியும், அதையும் பிரித்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம பிரித்து எடுத்த மகரந்தும் அதே மாதிரி சின்னதாக பிளாஸ்டிக் மாதிரி இருக்கிற அந்த பூ, இது ரெண்டுமே தேவையில்லாதது. இதே மாதிரி பறித்து வச்சுருக்க எல்லா பூலையும் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருங்க. இப்போது க்ளீன் பண்ணி எடுத்த பூவெல்லாம் சேர்த்து நம்ம சின்னதாக நறுக்கி எடுத்து வச்சுக்கலாம். வாழைப்பூலேருந்து எதெல்லாம் பிரித்து எடுத்ததும் ஃபைனலாக உள்ளாடி ஹார்ட் ஆஃப் த வாழைப்பூன்னு சொல்லலாம், சின்னதாக ஒரு போர்ஷன் இருக்கும், அதுவும் நம்ம சமைச்சு சாப்பிட்றலாம். ரொம்ப ஹெல்த்தியான போர்ஷன் அதுவும் கூட. அதையும் நம்ம சின்னதாக சாப் பண்ணி வாழைப்பூ வடை கூட சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்து 2 கிளாஸ் வாட்டரை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு பவுலில். நறுக்கி வச்சுருக்க வாழைப்பூவை இப்போ அந்த பவுலில் போட போகிறோம். இந்த மாதிரி பண்ணுறனால வாழைப்பூ கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். ஓவர் நைட் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன்னொரு பவுலில் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு இதை நம்ம ஊற போட போகிறோம். கடலைப்பருப்பு அட்லீஸ்ட் 1 மணி நேரமாவது ஃபுல்லாக சோக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் எடுத்துருக்கிற இந்த அளவில் ஒரு 15லேருந்து 18 வடை வரைக்கும் தட்டி எடுத்துக்கலாம். 1 மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை ட்ரைன் பண்ணி கடலைப்பருப்பை எடுத்து வச்சாச்சு. ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க, அதில் நம்ம சோக் பண்ண கடலைப்பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். வாழைப்பூவில் நிறைய நியூட்ரிஷனல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது ஆன்டி ஏஜிங்க்கு ரொம்ப நல்லது, அதே மாதிரி அனீமிக் பேஷண்ட்ஸ்க்கும் ரொம்ப நல்லது, ஹார்ட் ஹெல்த், டயபெட்டிஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இப்போது இது கூடவே 2 காஞ்ச மிளகாவை சேர்த்துக்கோங்க. கூடவே எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நல்லா மையம் அரைக்காமல் கொஞ்சம் கோஸ் மிக்சராக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். எல்லாம் இல்லாமல் தான் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அரைச்சி எடுத்த இந்த பேஸ்ட்டை ஒரு மிக்சிங் பவுலில் கொட்டிக்கலாம். இப்போது இது கூடவே சோம்புத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே சின்னதாக நறுக்கி வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். துருவி வச்சுருக்க இஞ்சியை சேர்த்துக்கோங்க. அடுத்து தயிர் சேர்த்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்க வாழைப்பூவை ட்ரைன் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். வாழைப்பூவில் இருக்கிற விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாம் யூட்ரஸ் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி லாக்டேட்டிங் மதர்ஸ்க்கு இது ஒரு நல்ல ரெசிபி. இன்க்ரீடியன்ஸும் ஒன்றோட ஒன்று சேர்றது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. கையால் லெமன் சைஸ்க்கு பால்ஸை உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டி வச்சுருந்த உருண்டையை ஒரு சின்ன பிளேட்டில் ஆயில் க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன், அதில் வடை மாதிரி தட்டி எடுத்துக்க போகிறேன். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் டீப் ஃப்ரை பண்ணுற அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா சூடு பண்ணி எடுத்துடலாம். எண்ணெய் சூடானதுமே நம்ம தட்டி வச்சுருக்க வடையை ஒன்று ஒன்றா எடுத்து ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க, அப்போ தான் உள்ளாடியும் வெந்து கிடைக்கும். ஒரு சைட் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுமே அடுத்த சைட் ஃப்ளிப் பண்ணி போட்டுருங்க.
அடுத்த சைடும் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனதுமே நம்ம எண்ணெயிலேருந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்படி ஒவ்வொரு பேட்சாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஹெல்த்தியான டேஸ்டியான வாழைப்பூ வடை ரெடி ஆயிடுச்சு. உள்ளேயும் சூப்பராக ஃப்ரை ஆகி கிடச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லார் கூடயும் ஷேர் பண்ணுங்கள்.